ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வெல்ஃப்ராக். இந்த உலகம் படைக்கப்பட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் பல மாற்றங்களை அடைஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க. இந்த பூமியில் ஒவ்வொரு மாற்றமும் பார்த்தீங்கன்னா 5 பூதங்கள் சொல்லக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் போன்ற 5 பூதங்களால் தாங்க மாற்றம் அடைஞ்சிட்டு இருக்கு. அப்படி அடைந்த இந்த 5 பூதங்களில் ஒன்றான காற்றின் மூலயமா ஒரு நிலப்பரப்பே மாறி இருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கடைசியாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நான் போடக்கூடிய லேட்டஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்டேட்டாக கிடச்சிக்கிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது த வேவ் என்ற பாலைவனம் தாங்க. இந்த பாலைவனம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கல்லாலான கடல் அலை போன்ற அமைப்பை கொண்ட பாலைவனங்க இது. இந்த வேவ் பாலைவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உள்ள அரிசோனா என்ற மாகாணத்தில் தாங்க இந்த பாலைவனம் இருக்கு. நாம எல்லாரும் அலைகளை கடலில் தாங்க பார்த்துருப்போம். ஆனால் இங்கே மட்டும் தாங்க ஒரு மலை ஃபுல்லாகவே வந்து அலைகள் போன்ற வடிவமைப்பை கொண்டு இருக்குது. இந்த நில அமைப்பு உருவானதற்கு காற்று தான் காரணம் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடத்தோட முக்கிய அம்சமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட வடிவமைப்பு தாங்க இதோட முக்கிய அம்சமாக கருதப்படுது. இந்த அலை போன்ற கல்லால் உருவாக்கப்பட்ட பாலைவனத்தின் நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் இருக்குதுங்க. காற்றானது இந்த பாலைவனத்தை ஒரு சிற்பி மாதிரி செதுக்கி வேவ் போன்ற ஒரு அமைப்பை கொண்டதுனால இதுக்கு த வேவ் டெசர்ட் என்று பேர் வந்திருக்குதுங்க. 2009 வரைக்கும் இந்த பாலைவனத்தை யாரும் கண்டுக்கலைங்க. ஒரு சிலர் மட்டுமே இந்த பாலைவனத்தை வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜூலை மாதம் 22ஆம் தேதி 2009 மைக்ரோசாஃப்ட் வந்து தன்னோட ஓஎஸை வந்து விண்டோஸ் 7க்கு அப்டேட் பண்ணும்போது இந்த பாலைவனத்தோட ஒரு பிக்சரை வந்து ஸ்க்ரீன் சேவராக வச்சுருந்தாங்க. அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் அங்கே வந்து கூட்டங்கள் அலைமோதிக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த பாலைவனம் மிகப்பெரிய ஃபேமஸாக ஆனதுக்கு விண்டோஸுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லியே ஆகதாங்க வேணும். இந்த வேவ் டெசர்ட்டுக்கு அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருவதனால இதோட சர்ஃபேஸ் டேமேஜ் ஆகிறது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல் பாதிக்குதுன்னு சொல்லி அமெரிக்க அரசாங்கம் வந்து குறிப்பிட்ட சிலரை மட்டுமே அனுமதிக்கிறதாக சட்டம் போட்டிருக்குதுங்க. குறிப்பிட்ட அளவு என்றால் எவ்வளோன்னு கேட்குறீங்களா? வெறும் 20 பேர் தாங்க. ஒரு நாளைக்கு 20 பேரை மட்டும் தான் இந்த அமெரிக்க அரசாங்கம் வந்து இந்த டெசர்ட்டை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுது. அந்த 20 பேருக்கும் வாய்ப்பு எப்படி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 முறையான அப்ளிகேஷன் வாங்குறாங்க. ஒன்று நேரில் போய் அப்ளிகேஷன் கொடுக்குறது, ரெண்டாவது வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணுறது. ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா 4 மாதத்துக்கு முன்னாடியே அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு இந்த பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நேரில் போய் நீங்கள் அப்ளை பண்ணினீங்கன்னா அன்றைக்கே கிடைக்கும். என்ன ஒரு பிரச்சனைனா நீங்கள் நேரில் அப்ளை பண்ணணும்னா காலையில் 8 மணிக்கே போய் அப்ளை பண்ணணுங்க. அது மட்டும் இல்லாமல் 9 மணிக்கு குலுக்கல் பண்ணுவாங்க. குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 20 பேருக்கு மட்டும்தான் இது பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மீதம் உள்ளவர்கள்லாம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அவங்களாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. திரும்ப தான் போய் ஆகணும். இந்த பாலைவனத்தை வந்து பார்க்கறதுக்கு ஒரு வருஷத்துக்கு 50,000 அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்கங்க. அந்த 50,000 பேரில் வெறும் 7,300 பேருக்கு தாங்க ஒரு வருஷத்துக்கு இந்த பாலைவனத்தை பார்க்கக்கூடிய பர்மிஷன் கிடைச்சிருக்கு. அந்த 7,300 பேரையும் எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னா குலுக்கல் முறையில் தாங்க தேர்ந்தெடுத்தாங்க. உதாரணமாக ஒரு நாளைக்கு 150 பேர் இந்த பாலைவனத்தை பார்க்கறதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா குலுக்கல் சீட்டு முறையில் ஒரு நாளைக்கு 10 பேருக்கு தாங்க இதை பார்க்குறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 20 பேரை தாங்க இந்த டெசர்ட்டை பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அது எப்படின்னா ஆன்லைனில் அப்ளை பண்ண 10 பேரையும் நேரில் போய் அப்ளை பண்ண 10 பேரையும் குலுக்கல் முறையில் தாங்க 20 பேராக இங்கே பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கு அப்ளை பண்ண மீதம் உள்ளவர்களின் ஃபீஸு என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இது திரும்ப கிடைக்காதீங்க. அதனால தான் வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டு இதுக்கு வெறும் $7 மட்டும் தான் விசிட் என்ட்ரி ஃபீஸ் வச்சுருக்கிறாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா $5 நம்ம கட்ட வேண்டியது இருக்குதுங்க. 7 + 5 மொத்தம் $12 ஆன்லைன்லேயும், நேரில் போகிறவங்களுக்கு வெறும் $7 மட்டும் தாங்க இங்கே ஃபீஸ். அந்த என்ட்ரி ஃபீஸில் நம்ம கூட நம்மளுடைய செல்ல பிராணியும் கூட்டிகிட்டு போகலாங்க. என்ன ஒரு பிரச்சனைனா அதை நம்ம மட்டும் தான் பார்த்துக்கணும். காணா போச்சுன்னா யாரும் கண்டுபிடிச்சி தரமாட்டாங்க. இந்த டெசர்ட்டை சுற்றி பார்க்குறதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் இருக்குதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு போகணும், வாட்டர் எடுத்துகிட்டு போகணும், கூடவே மேப் எடுத்துகிட்டு போகணுங்க. இது கம்பல்சரி எடுத்துகிட்டு போனால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இந்த டெசர்ட்டை பார்க்குறதுக்கு வெறும் 20 பேர் தான் அலோவ் பண்ணுறதுனால ஒன்று நமக்கு லக் இருக்கணும், இல்லை பொறுமை இருக்கணுங்க. இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் இந்த டெசர்ட்டை அழகை வந்து நம்ம ரசிக்க முடியும். இந்த வேவ் டெசர்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.